ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டிபர்ட்ஸ் ஒர்க். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஆல்ரெடி ஃபார்ம் அப்டேட், ப்ரீடிங் அப்டேட் அப்படின்னு ரெண்டு போட்டுருக்கோம். இந்த ரெண்டே போட்டு ஆல்ரெடி போர் அடிச்சிருக்கும். பட் இடையில பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டை பற்றியும் அதுக்கடுத்து நம்ம பேட்ஸ் எப்படி கேர் பண்ணலாம் அப்படின்ற பற்றியும் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் கண்டினியூவாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைபராக இருங்க. அப்போ தான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து இந்த தெரியும் பேட்ஸை பற்றின. அதுக்கு முன்னாடி வாங்க பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் அப்டேட் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் கேஜி பார்த்துடலாம். மொதல் கேஜியில் போன கிளச்சி லாஸ்ட்டு சிக்கு வந்து மண்டையில் கொத்தி வச்சிருந்துச்சு. அந்த ஒரு சிக்கும் க்யூர் ஆகிட்டு, தெளிவான க்யூர் ஆகிட்டு நம்ம வந்து செப்பரேட் பண்ணியாச்சு. அது பார்த்தீங்கன்னா 16வது கேஜியில் இருக்கும். நான் வந்து வீடியோ லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதெல்லாம் பார்க்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம பேட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கை எக்ஸ்பெக்ட் பண்ணி விட்ட கடத்த 4 எக் வச்சிருக்கு. இதான் ஃபீமேல் தான் உள்ள கிடக்கு. மேல் ஃபீமேல் ரெண்டுமே ஒரே கலர் மேக் பண்ணி தான் வந்திருக்குது. சிக்கு பார்த்தீங்கன்னா வேறு கலர் மேக் பண்ணி தான் இறங்குச்சு. 3 சிக்கை நம்ம வந்து சேல்ஸே பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக உள்ள ஒரு சிக்கு வந்து 16வது கேஜியில் கிடக்கு. நான் வந்து அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேஜியில் உள்ள 2 பேருமே இப்போ நம்ம ஒரு ரீசெண்டாக போட்டே தான். நம்ம சிக்கில் வந்து செமிடல்ட் ஆக்கி அதுக்கடுத்து அடல்ட் ஆக்கி இப்போ வந்து எக்கும் வச்சிட்டாங்க. 2 மேலும் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் நிற்காங்க. ஒன்று வந்து கோபால்ட் ப்ளூ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாக் மேக் பண்ணி. அதோட ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அந்த கோபால்ட் ப்ளூவோட ஃபீமேல் தான் இது. இந்த ஒயிட் ரெட் ஐ லூட்டினோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மொதல் கிளச்சி எக்கும் வச்சிட்டாங்க. எத்தனை எக் வச்சிருக்காங்கன்னு இப்போ காட்டல. பட் நம்ம இந்த வீடியோ கொஞ்சம் நவுட்டி வந்து நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். அதாவது ஃபீமேல் வெளியே போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்தேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். அதுக்கடுத்து இதே கேஜில் உள்ள இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா லைட் கலர் மேக் பண்ணி இந்த ஃபீமேல். இந்த கலர் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 17வது கேஜில் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா சிக்கில் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சி இவங்க கொஞ்சம் அந்த ஒயிட் ரெட்டையோட கொஞ்சம் லேட்டாக எக் வச்சாங்க. பட் இவங்களும் எக் வச்சிட்டாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து அதை நவுட்டி விட்றேன். அது வந்து ரொம்ப கஷ்டமாச்சு, அடகாத்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து எக்கு வந்து எத்தனை எக் வச்சுருக்காங்கன்னு ஃபுல்லாக தெரில. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் வெளியில் வந்துட்டாங்க. நவுல்றா அப்படின்னு சொல்லிட்டு போய் நவுட்டி விட்டு உள்ளே போய் எக்கு எடுத்தோம். எத்தனை எக் இருக்குன்னு நீங்களே பாருங்கள் வீடியோவில். 6 எக் வச்சுருக்காங்க. எத்தனை சிக்கு கேட்ச் ஆகுதுன்னு நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துடலாம். இவங்களும் பார்த்தீங்கன்னா 3 எக் 4 எக் கண்ணுக்கு தெரிஞ்சு டோட்டலாக எத்தனை எக் இருக்குன்னு சுத்தமாக தெரியல. அவங்க ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வெளியிலே வரல. இத்தனைக்கும் வெளியில் நம்ம மல்லித்தலை இன்றைக்கி வெயிலுக்கு வந்து நல்லா வெயில் அடிச்சனால மல்லித்தலை வந்து வச்சோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வைக்கிறேன். அந்த பீட்ரூட் எப்படி வைக்கணுங்கிற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் அப்லோடில் கிட்டத்தட்ட அடுத்த அப்லோடில் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்கணும்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பிள்ளைங்க வந்துட்டு மறக்காம ஆள் போட்டுவாங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் அவங்க வந்துடும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3வது கேஜி பார்த்துலாம். இந்த 3வது கேஜியில் பார்த்தீங்கன்னா எக்கை வளர்த்தையும் ஒரு 2 எக்கிட்ட வெளியே தள்ளி விட்டுச்சு இந்த ஃபீமேலு. ஒயிட் ரெட்டை, அது வந்து இது ரெட்டே கிடையாது, ஒயிட்டில் வந்து ஒரு ஃபீமேலு. 2 எக் வெளியே தள்ளி விட்டோன்னே நம்ம சிக்கு ஆச் ஆகுதுன்னு நினச்சோம். பட் 3 சிக்கு ஆச் ஆகிருக்கு. இவங்க தான் அதோட மேலு. நீங்கள் பார்த்துருப்பீங்க நல்லா. இந்த லைட் க்ரீன் அண்ட் எல்லோ தான் மேலு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. இது வந்து நல்ல ஒரு பேராக தான் இருக்குது. போன கிளச்சும் நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. இந்த சிக்கும் அதே மாதிரி இந்த கிளச்சும் அதே மாதிரி ரிசல்ட் கொடுத்துருன்னு நினைக்கிறேன். 3 சிக்கு வந்து இருக்குது. நல்லா வந்து ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 4வது கேஜி பார்த்துலாம். இந்த 4வது கேஜியில் உள்ள பேரும் கொஞ்ச நாள் எக் வைக்காமல் இருந்தாங்க. ஃபைனலாக இப்போ வந்து எக் வச்சிட்டாங்க. இதுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் ரெக்கை இல்லாமல் உள்ள ஃபீமேல் அப்படின்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபராக தான் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. 4வது கேஜியில் பார்த்தீங்கன்னா எக்கில் இருக்காங்க. எத்தனை எக்கு சுத்தமாகவே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5வது கேஜிலையும் ரொம்ப லேட்டாக தான் எக் வச்சாங்க. அதாவது எக் வந்து ஹேட்ச் ஆனாங்க. ஏன்னா இன்னொரு பேர் உள்ளே போட்டிருந்தோம் 2, 4, 5லையும். அதனால் அடகாக்கலாம் நினைக்க ஒழுங்கா. பட் லேட்டாக பொறிச்சாலும் நம்ம அந்த 7 சிக்கு வந்து பொறிச்சிருந்துச்சு. போன வீடியோவிலே, அதாவது போன அப்லோடில் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணிட்டு வாங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து ப்ரீடிங் அப்டேட்டு அது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ரொம்ப சின்ன குஞ்சாக இருந்துச்சு. 7 சிக்கு வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 சிக்கு இருக்குது ஃபைனலாக. மிச்சம் 3 சிக்கு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். இத்தனைக்கும் இந்த பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் தான் இந்த கேஜில் இருக்குது. அப்படின்னு இந்த 7 சிக்கு வந்து அதால் காப்பாற்ற முடியல. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட் வந்து வைக்க கொஞ்சம் தாமதம். அது போக பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அது ஒழுங்காக ஃபீட் பண்ண முடியாமல் தான் மிச்சம் 3 சிக்குக்கும் டெத் ஆகிடுச்சு. ஃபைனலாக 4 சிக்கு இன்னும் இருக்குது. 4 சிக்கும் நெக்ஸ்ட் அவுட் ஆகுமா அப்படின்றத நெக்ஸ்ட் அப்லோட பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 6வது கேஜி பார்த்துலாம். 6வது கேஜியில் உள்ள 2 பேருமே எக்கும் வச்சுருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சிக்கே ஹேட்ச் ஆகிட்டாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப சீக்கிரமாக எக்கு ஹேட்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்கு. எக்ஸ்ட்ரா வேலைக்கு போயிட்டு வரனால அந்த டவுட்டாக இல்லை உண்மையிலேயே சீக்கிரமே சிக்கு ஹேட்ச் ஆச்சா அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரில. ஃபீமேலில் கொஞ்சம் 10 விட்டுக்கு அப்புறமா தெரிஞ்சுது 3 சிக்கு வந்து ஹேட்ச் ஆகிருக்காங்க. ஆல்ரெடி இன்னும் 2 எக் இருக்குது. ஹேட்ச் ஆகுமா அப்படின்றத நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துக்கலாம். எத்தனை சிக்கு இதில் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். 6வது கேஜி, ஆனால் 6ன்னு போட்டிருக்காது. கேஜி வந்து அது கடிச்சு வச்சுருக்கனால கேஜ் அப்படின்னு மட்டும் தெரியும். அது வந்து 6வது கேஜின்னு நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை இன்னொரு பேர் அதே 6வது கேஜியில் உள்ள பேர் தான். இவங்களை போய் சொல்லவே வேணாம், எக்கு சும்மா காட்ட மாட்டாங்க. அதனால் சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வெளியில் எடுத்தாச்சு. எத்தனை எக் வச்சுருக்குன்னு தெரியல. நெக்ஸ்ட் அப்லோடில் கண்டிப்பாக பார்க்கலாம் எத்தனை சிக்கு கேட்ச் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7வது கேஜிலையும் சொன்னாப்புல ஒரு பேர் இருக்குது. ஒயிட் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு, மேல் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்கை மேக் பண்ணி தான் வரும். இவங்களும் பார்த்தீங்கன்னா ரெட்டே கிடையாது. சிக்கு ரெண்டு சிக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே இருங்க பாட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா வெளியிலே சேட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அவுட் ஆகிற டைம் இவங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஒரு சிக்கு எந்தளவுக்கு பெருசாக க்ரோத் ஆகிட்டு பாருங்கள். ஒயிட்டு
முதுகில் மட்டும் ப்ளூ கலர் மேக் பண்ணி வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ப்ராங்கில் கனெக்ட் பண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் க்ரோத் ஒழுங்காக இல்லைனா தெரில. ரெண்டுமே இன்னும் ஒரு 1 வீக்கில் நெக்ஸ்ட் அவுட் ஆயிரும். அடுத்த ப்ரீடிங்க்கும் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் அப்லோடில் நம்ம வந்து பார்த்துலாம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8வது கேஜியை பார்த்துடலாம். 8வது கேஜிலையும் அதே மாதிரி தான் ஒரு பேர் இருக்குது. பேருன்னு சொன்னால் மேல் தான் வெளியில் நிற்கி, ஃபீமேல் எங்கடா அப்படின்னு கேட்காங்க. ஃபீமேலும் சிக்கு கூட தான் உள்ள பாட்டுக்குள்ளே கிடக்கு. இவங்க வந்து சிக்கில் இருக்காங்க. எத்தனை சிக்கு இருக்குன்னு உள்ளோடி பார்த்தா சத்தியமாக தெரியாது. நம்ம பானை மூடி இல்லாதனால பானைக்கு மேலோடி நம்ம வந்து வீடியோ எடுத்து காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ வந்து முதுகில் ப்ளூ, மற்ற எல்லாம் ரெக்கையில் பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்குல்ல, அதான் அந்த ஃபீமேலு. மிச்சம் 3 பார்த்தீங்கன்னா சிக்கு. 2 பார்த்தீங்கன்னா ஒயிட்டை மேக் பண்ணி வந்திருக்கு. இந்த ஒயிட்டில் தான் நம்மள்கிட்ட 14வது கேஜியில் வந்து ஃபீமேல் இருக்குது பேரா. அந்த வந்து நான் வந்து வீடியோ அப்லோடு காட்டுறேன். இதுலேயே நீங்கள் வந்து கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா அது பற்றி தெரியும். 3 சிக்கு ஃபைனலாக இருக்குது. இவங்களும் இன்னும் 1 வீக்குள்ளே இந்த 3 நெக்ஸ்ட் அவுட் ஆயிரும். அடுத்த வீக்கும் வச்சுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா அடுத்த அப்லோடில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9வது கேஜியில் ஒரு காக்டெயில் அண்ட் 2 ஆஃப்ரிக்கன் சிக்கு கிடக்கு. அந்த சிக்கு இப்போ வந்து செமி அடல்ட்லேருந்து அடல்ட் ஸ்டேஜ் ஆக போகுது. நம்ம மேல் ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா இன்னும் செக் பண்ணல. செக் பண்ணிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் சொல்கிறேன். மேலா ஃபீமேலா அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10வது கேஜியில் 5 எக்கு வந்து ஆஃப்ரிக்கன் வந்து வச்சுருந்தாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பேராக இருந்தாங்க. அந்த மேலே இருக்க 2 சிக்குமே இவங்க தான் நெக்ஸ்ட் பண்ணி விட்டாங்க. பட் இந்த கிளட்ச் என்னாச்சு ஏதாச்சுன்னு சுத்தமாக தெரில. அந்த பாக்ஸுக்குள்ளே ஒன்றையும் காணும். 5 எக்கும் இருந்த தடையும் தெரில. ஒரே ஒரு எக் தான் லைட்டாக உடஞ்சி கிடக்கு. பட் மீதி 4 எக்கும் என்னாச்சு ஏதாச்சு சிக்கு ஆச்சா இறந்து போச்சா இல்லை வேறு எதுவும் பள்ளிகிளி உள்ளே போயிட்டா அப்படின்னு சுத்தமாக தெரில. நம்ம வந்து ஒழுங்காக இதை பார்க்க முடியாத நிலமை. அதனால் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரில. நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் இதை பற்றி சொல்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இல்லைனா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரப்பு சுற்றி ஷால் அண்ட் சேலையை வச்சு மறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானும் இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10வது கேஜி 11வது கேஜியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பேர் தான். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அடகாத்து சிக்கும் ஹேட்ச் பண்ணிட்டாங்க. எத்தனை சிக்கு இவங்களும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு சுத்தமாக தெரில. ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் கிடக்காங்க அண்ட் 2 எக்கும் வெளியில் தெரியுது. எத்தனை சிக்கு ஹேட்ச் ஆகுறது அப்படின்ட்டு நான் வந்து நெக்ஸ்ட் அப்லோடில் இதை பற்றி நான் அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணுறதுல ஆல்ரெடி ஃபீமேல் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அடுத்த அப்லோடில் ஏக்குனா இந்த ஃபீமேலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் நினைக்கிறேன். சிக்கு ஃபுல்லாக கொள்ளுவாங்க அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்லோடில் வந்து நான் அந்த ஹீரோ பேரை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12வது கேஜிலையும் நான் வந்து போன அப்லோடில் க்ரீன் கலர் ஃபீமேல் பார்த்துருப்பீங்க. 5 சிக்கு வந்து இருந்துச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் அவுட் பண்ணி கீழே தனியாக செப்பரேட் பண்ணி, அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் வந்து பானை கழட்டி விட்டு ஃபீட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 4 சிக்கு நெக்ஸ்ட் அவுட் பண்ணி விட்டாச்சு. 16வது கேஜி தான் கிடக்கு. ஒரு சிக்கு வந்து இதில் இறந்து போச்சு. பரவாயில்ல. பட் 4 சிக்கு வந்து நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சுது. எப்படி காப்பாற்றினா நான் பார்த்தனால காப்பாற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து ஃபீமேல் வந்து அதுக்கு வந்து போட்டிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் தான். அவங்க பேர் ஆகுறாங்களா எக் வைக்கிறாங்களா அப்படின்றது நெக்ஸ்ட் அப்லோடில் சொல்கிறேன். அதுக்கடுத்து 13வது கேஜியில் இந்த ஃபீமேல் இப்போ ரீசெண்டாக தான் போட்டோம். பட் இவங்களும் ரிசல்ட் ஒழுங்காக கொடுத்த மாதிரி இல்லை. எக் வச்சுருக்காங்க. ஆனால் எக்கு ரொம்ப டல்லாக மோசமாக இருக்குது. 3 எக்கும். இது வந்து ஹேட்ச் ஆகுமானே தெரில. பட் ஹேட்ச் ஆகலைன்னா நம்ம அந்த க்ரீன் கலர் வந்து 12வது கேஜியில் உள்ள பேரை பிரித்தோம் இல்லையா, அந்த ஃபீமேல் தான் இந்த 13வது கேஜிக்கு போடலாம் பார்த்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட் அப்லோட நான் அதை பற்றி சொல்கிறேன். நம்ம ப்ரீடிங் அப்டேட் இல்லாமல் ஃபார்ம் அப்டேட்டில் வந்து அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 14வது கேஜி நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா. 8வது கேஜியில் வந்து 2 சிக்கு இதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதான் அந்த பேர். 4 சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. 4 சிக்கும் நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்குது. ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. 4மே நல்ல ஒரு லெவலில் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லோ மேக் பண்ணி வரும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் க்ரோத் ஃபுல்லாக ஆகல. ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்லோட நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 கேஜி பற்றி நான் சொன்னேன் இல்லையா, 5 சிக்கு உள்ளே இருக்குது. நான் வந்து இதுங்க நான் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். கேஜி ஓப்பன் பண்ணி காட்டினா தான் ஃபுல்லாக வந்து தெரியும் உங்களுக்கு எந்த நிலைமை இருக்குது அப்படின்னு. நல்லா இப்போ வந்து ஃப்ளை பண்ணுறாங்க 1-2 பேர். அந்த ஸ்டார்டிங் செங்கலை ஒட்டி படுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் அவங்க அந்த முதுகில் ப்ளூ இருக்குது. அதுதான் அந்த 1வது கேஜியில் உள்ள லாஸ்ட் சிக்கு. மிச்ச 4ம் பார்த்தீங்கன்னா 12வது கேஜியில் உள்ளதான். நல்லா வந்து இவங்களை க்யூர் பண்ணியாச்சு. நல்ல ஒரு நிலைமையிலும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17வது கேஜி நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்கன்னா 2வது கேஜியில் உள்ள பேர் மணி இருக்கும் அப்படின்ட்டு. அதான் இந்த 17வது கேஜி. இவங்களும் சிக்கில் இருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா 4 சிக்கு இருக்குது. பட் மீசி ஒரு சிக்கை கொண்டே விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன சிக்காக இருக்குது. மிச்சம் 3ம் நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்குது. பானைக்கு போயில பாக்ஸ் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். பட் அது வந்து நமக்கு யூஸ் இல்லை. பானை தான் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. 3 சிக்கே நம்மளுக்கு ஆல்ரெடி போதும். 3 சிக்கும் நல்லா ஃபிட் பண்ணிட்டு இருக்கு. இல்லை நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துலாம் இவங்களும் என்ன நிலைமை இருக்காங்க, நெக்ஸ்ட் அவுட் ஆகுறாங்களா அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் அப்லோடில் பார்த்துலாம். இதான் இன்றைக்கான ஃபார்ம், அதாவது ப்ரீடிங் அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி எல்லாம் வெளியில் வைக்க போகிறோம் இப்போ தான். அதனால் நான் வந்து வீடியோ எடுத்துலாம் அப்படின்னு எனக்கு எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட்ஸ் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.